வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணி ப்ரெக்னென்சி கிட் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஆனால் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணதுக்கு டாக்டர் இன்னும் ஹார்ட் பீட் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒருத்தவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் பாசிட்டிவ் ஹார்ட் பீட் வரல அப்படின்னா ஒன்று அந்த மதர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மதர் வெயிட் அதிகம் இருப்பாங்க. அதனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஹார்ட் பீட் கேட்க முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஃபார்ம் ஆகிருக்க பேபிக்கு குரோமோசோமல் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தது, இல்லை இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நிறைய கருச்சிதைவு அப்படி அபார்ஷன் நிறைய ஆகியிருக்கு அப்படின்னாலும் அப்படி இருக்க ஒரு சிலருக்கு அவங்களால ஹார்ட் பீட் கேட்க முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா மிஸ்டு அபார்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே கருச்சிதைவு ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னாலும் ஹார்ட் பீட் கேட்க முடியாது. ஒருவேளை உருவாகி இருக்க கரு கருப்பையில் இல்லாமல் கருக்குழாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கருக்குழாயில் உருவாகி இருந்தது அப்படின்னாலும் அவங்களால ஹார்ட் பீட் அது இடம் மாதிரி உருவாகி இருந்தாலும் ஹார்ட் பீட் கேட்க முடியாது. இது இல்லாமல் மற்றது அப்படின்னா எல்எம்பி அவங்களுக்கு சரியாக தெரியாமல் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா எல்எம்பியில் இருந்து கணக்கு பண்ணால் 6 வீக் 7 வீக்கில் செக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அப்போவுமே ஹார்ட் பீட் கேட்க முடியாது. ஏன் அப்படின்னா ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து 21 டேஸில் தான் ஹார்ட் துடிக்க ஆரம்பிக்கும். அது 45-46 டேஸில் தான் நம்மளால் டிரான்ஸ்வஜினல் ஸ்கேன் அதில் தான் நம்மளால் கேட்க முடியாது. அடிவழியாக பெண்ணுறுப்பு வழியாக பார்க்குற ஸ்கேனில். பட் இவங்க ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணும்போது அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு அவங்களோட எல்எம்பி படி 6 வீக் 7 வீக் ஆகிருக்கும். ஆனால் பேபி உருவானதுலேருந்து பார்த்தாங்க அப்படின்னா கரெக்டான டேஸ் வந்திருக்காது. பேபி எப்போ உருவாகியிருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் ஸ்கேன் படி பார்த்தோம் எப்போ 6 வீக் 7 வீக்ஸ் வருதோ அது வரை வெயிட் பண்ணலாம். இன்னும் கூட ஒரு சிலர் 10 வாரங்கள்லேருந்து 12 வாரங்கள் வரையுமே வெயிட் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா குழந்தைக்கு கண்டிப்பாக ஹார்ட் பீட் வந்துடும். அது வரையும் இன்னும் ஹார்ட் பீட் வரல அப்படின்னு சொல்கிறவங்க நல்ல ஃபுட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்ல ஃபுட் அயன் கண்டென்ட் எடுத்துக்கிட்டு நல்ல ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹார்ட் பீட் வந்துடும். நன்றி.